கொடைக்கானல் வனப்பகுதியில் நிலவும் கடும் வறட்சி காரணமாக யானைகள் தண்ணீரை தேடி கூட்டம் கூட்டமாக கிராமங்களில் முகாமிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக போதிய மழையும் இல்லாததால் அந்த பகுதியில் உள்ள ஏரிகளும் குளங்களும் வறண்டு போய் காட்சியளிக்கின்றன. இந்த பெண்கள் மண்வெட்டியுடன் கூட்டமாக செல்வது வேலைக்காக அல்ல, தண்ணீருக்காக. மழை மற்றும் நிலத்தடி நீரை மட்டுமே நம்பியுள்ள புதுச்சேரி விவசாயிகளுக்கு தற்போது மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது. 2 ஆண்டுகளாக மழை பொய்த்து விட்டதால் நிலத்தடி நீர்மட்டம் நாளுக்கு நாள் குறைந்து அதல பாதாளத்திற்கு சென்று விட்டது. வறட்சியை போக்க சிறிதேனும் தண்ணீர் வேண்டுமே என தவிக்கும் பெண்கள் நாள்தோறும் ஊற்று நீரை நம்பியே காலத்தை கழிக்கின்றனர். இயற்கை அளவுக்கு அதிகமாக பொக்கிஷத்தை தூக்கி மனுஷன்ட்ட கொடுத்தது. மனுஷன் அந்த பொக்கிஷத்தை போற்றி பாதுகாக்கிறத விட்டுட்டு பணத்தை பின்னாடி ஓட ஆரம்பித்தான். இப்போ மனுஷன்ட்ட தேவைக்கு அதிகமாக பணம் இருக்குது, ஆனால் அந்த பொக்கிஷம் எங்கே தேடியும் கிடைக்கல. நான் அந்த பொக்கிஷத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கேன். நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு வேறு வேலையே இல்லை, விவசாயிகளுக்கு வேறு வேலையே இல்லை. எப்போ பார்த்தாலும் தண்ணி இல்லைன்னு போராட வேண்டியது. இவனுக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம மட்டும்தான் விவசாயி சப்போர்ட் பண்ணுற மாதிரி ட்ரெண்ட் பண்ண வேண்டியது. விவசாயிகளுக்கு வாழ்க்கை போராட்டமாக இல்லை விவசாயமானு தெரியும். நம்ம கைக்கு உண்டு. நம்ம எதாவது சொன்னோம்னா நம்மளை ஆன்டி இண்டின்னு சொல்லிடுவாங்க. நம்மளும் ஒரு கோர்ஸ் போட்டுருவோம். என்ன கோர்ஸ் போடலாம்? சேவ் விவசாயி, சேவ் டெல்டா. நானும் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டேன். சரி, நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். இந்த நேரத்தில் நான் பார்க்கலாம். ஹலோ, நமக்கு பம்பு நின்றா எதுக்கு பாத்ரூம் போனால் தண்ணியெல்லாம் கமிச்சு விட்டு வந்துருக்குங்க. சாதாரண தண்ணி தான்மா. மற்றவர்களை குறைகூறும் இந்த நாட்டில் நாம் என்ன செய்கிறோம் என்பதை மறந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த நிலைக்கு யாரோ எவரோ காரணமில்லை. நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துளியாக நீரை வீணாக்குவதுதான் காரணம். நாம் எப்பொழுது நீரை வியாபாரம் பண்ண ஆரம்பித்தோமோ அப்பொழுதே நம் நாடு அழிவை நோக்கி போக ஆரம்பித்துவிட்டது. மாற்றம் ஒன்றே மாறாதது. நாம் மாறுவோம், மற்றவர்களிடம் மாற்றத்தை கொண்டு வருவோம்.